பால்ங்கிறது நம்ம பிறந்ததுலேருந்து இறந்த 3 நாள் கழிச்ச வரைக்குமே நம்மளுக்கு தேவையாவே இருக்கு. அதனால பாலோட தேவை அதிகமாவே இருக்கு. அதே மாரி கலப்படமும் அதிகமா இருக்கு. அத எப்படி வீட்டிலே கண்டுபிடிக்கணுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. முதல் டெஸ்ட் என்னன்னா பால்கோவா டெஸ்ட். அத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, அடுப்ப கம்மியான சூட்ல வச்சுட்டு அதில பால ஊத்திட்டு பால்கோவா பதத்துக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அடுப்ப அமத்திட்டு 2லேருந்து 3 மணி நேரம் காத்திருக்கணும். அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா, அது என்ன பதத்துக்கு இருந்துச்சுன்னா அது தரமான பால். அப்படி இல்லாம அது கெட்டியான பதத்துல இருந்துச்சுன்னா அது கலப்படமான பால். 2வது டெஸ்ட் என்னன்னா, பாலை 2லேருந்து 3 சொட்டு எடுத்து வழுவழுப்பான இடத்துல விடணும். அப்படி விட்டோனே அது நகரும். அப்படி நகர்ந்த இடத்துல அது ஏதாவது தடயமா இருந்துச்சுன்னா அது தரமான பால். அப்படி தடயமே இல்லாம இருந்துச்சுன்னா அது தரமற்ற பால். 3வது டெஸ்ட் என்னன்னா யூரியா டெஸ்ட். பால்ல சோப்பு பவுடர் மட்டும் இல்ல யூரியாவும் கலக்குறாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, 4 டேபிள் ஸ்பூன் பாலை எடுத்து அதை சோயாபீன் பவுடரோட மிக்ஸ் பண்ணிட்டு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் லித்மஸ் பேப்பர், அந்த பேப்பரை எடுத்து அந்த மிக்ஸோட கொஞ்சம் நினைச்சு எடுத்துக்கணும். அப்படி எடுத்தோம்னா சிகப்பு கலர்லேருந்து ப்ளூ கலராக மாறும். அப்படி மாறுச்சுன்னா அதில் கண்டிப்பாக யூரியா கலந்துருக்காங்க.